ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுமிதா ரோஸ் கார்டன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொடி காராமணி அறுவடை தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும். ஒரு முழத்துக்கு மேலேயே இருக்கும் இந்த காய். இது வந்து பொரியல் செஞ்சு சாப்பிடலாம். இதில் நிறைய சத்து இருக்குது. இது வந்து கொலஸ்ட்ரால், சுகருக்கு எல்லாத்துக்குமே நல்லது. ஆனால் வந்து இது கொஞ்சம் வாயு ப்ராப்ளம் இருக்கிற காய். அதனால் வந்து நீங்கள் பொரியல் செய்யும்போது பூண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நான் வந்து எந்த பூச்சி மருந்துமே அடிக்கவே இல்லை. அப்படியே இயற்கையான முறையிலே வளர்த்துட்ருக்கேன். தேவைப்பட்டால் நம்ம வந்து பஞ்சகாவியா இல்லைன்னா மீன் அமிலம் இது வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த காயில் வந்து நார் சத்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வந்து எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு டைம் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்காதுன்னு நினச்சேன், ஆனால் நல்லா சூப்பராக இருக்குது. பொரியல் பண்ணுன்னா அப்படியே காலி ஆகிடுது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. என் ஃப்ரெண்டுங்களுக்கும் இதை கொடுப்பேன். அவங்களும் வந்து இதை வந்து விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க. நீங்களும் வந்து இந்த கொடியை வளர்த்து பயன்பெறுங்க. இயற்கையிலே இது விளைஞ்சதுனால வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. தண்ணி இல்லாத ஏரியாவிலையும் இது வந்து வளர்க்கலாம். இதுக்கு வந்து தண்ணி வந்து ரொம்ப தேவைப்படல. இது வந்து வானம் பார்த்த பயிருன்னு சொல்லுவாங்க, அதுதான் இது. நம்ம வந்து இது வந்து கொடி காராமணி நல்லா வந்து காய் நிறையா வந்து காய்க்குது. என் குழந்தைங்களும் வந்து நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுத்தாலும் அவங்களும் வந்து விரும்பி லைக் பண்ணி வாங்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள், இந்த கொடி காராமணியை. இந்த கொடி காராமணியை நான் வந்து ஆடி மாதம்தான் வந்து நான் அந்த விதைகளை தான் ஊன்றி வச்சேன். பார்த்திங்கன்னா நல்லா வந்துச்சு. நல்லா வந்து நிறைய காய் காய்க்குது. நிறைய அறுவடை கிடச்சிருக்கு. இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து நான் வந்து எவ்வளோ காய்களை அறுவடை பண்ணணுன்னு வந்து ஃபோட்டோ வச்சுருக்கேன் பாருங்கள். அவ்வளோ காய் காய்ச்சிது. நம்மளால் சாப்பிட முடியாத அளவுக்கு வந்து அவ்வளோ காய் காய்க்கும். இந்த மாதிரி காய்கறி செடிகளை வளர்க்குறதுனாலையும் நம்மளுக்கு வந்து காய்கறி செலவும் மிச்சமாகுது, ஆரோக்கியமும் மேம்படுது, நல்லாவும் இருக்கலாம். அதனால் எல்லோரும் வந்து இதை வளர்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய் பாய்.